ஹரே கிருஷ்ணா. பக்தி சதாச்சார் வகுப்புக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஆச்சாரியோட இன்னைக்கு எத்தனாம் தேதி? 7 9 சொன்னீங்க. கௌரகிஷோரதாஸ் பாபாஜி அவரை பத்தி தான். கௌரகிஷோரதாஸ் பாபாஜி அவரை பத்தி பார்க்க போறோம். நிறைய இன்ஃபர்மேஷன் இல்ல, இருந்தாலும் ஐ குட் கேதர் சம் இன்ஃபர்மேஷன். அதை நான் போட்டு இவாளும் கொடுத்துருக்கா, அதெல்லாமே சேர்த்து நம்ம படிக்கலாம். இன்னைக்கு யாரு? இந்த மாதாஜி தானே படிங்கோ. இது பிரணத்தி படிங்கோ. தீபா செல்வம் மாதாஜி நினைவு இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எங்க போயிட்டாள் தீபா செல்வா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கேன் மாதாஜி. இது பிராணத்தி படிக்கிறடா? மறந்து? ஓகே மாதாஜி, ட்ரை பண்றேன். ஒண்ணு இருக்கு இல்லையா? படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாத்தன சலாக்கயா சஸ்ரீர் உன்மி ஸ்லிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. தீபா செல்வா மாதாஜி மெதுவா படிங்கோ. ஏதோ கதை படிக்கிறப்பல மெதுவா படிங்கோ. உங்களுக்கு எழுத்து தெரியும், தமிழ்ல தானே போட்டிருக்கேன். கரெக்டா ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்தலே சைவம் ரூபக கதா மையம் ததாதி ஸ்வயம் ரூபக கதா மையம் ததாதி சவ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரவே ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ ரூபம் வைஷ்ணவம் யாம் ச. கரெக்டா பாத்து படிங்கோ. ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச. ஸ்ரீ குரும் வைஷ்ணவாம்ச. ஸ்ரீ ரூபம் ஜாக்ரஜாதம் ஷககண ரகுநாதன் விதம் தம் ஜீவம் சாத்வைதம் சாவதூபம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் ஷககண லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம்ச ஏ. ஸ்ரீ கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்ததே கோபேஷ கோபிகா காந்தாதா ராதா காந்தாக நமோஸ்துதே. தப்ச காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விஷ்ணு பானு சுதே தேவி பிரணாமி ஹரிப்பிரியே. பிரணாம் சொல்றோம் இல்லையா? பிரணமாமி ஹரே பிரியே. வாஞ்சா கல்பதருஷய கிருபா சிந்து ஏவச்ச பதினானாம் பாவனோப்பிய வைஷ்ணவ்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண்ய சிதாய ஜகத் சிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வதந்தாய கிருஷ்ணாய பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர திவிஷாய நமகே. குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ணாய பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி निर्विलेश शून्यवादी पाषाणाय देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृत्त. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण माताजी. கொஞ்சம் இன்னும் ப்ரொனன்சியேஷன்லாம் கரெக்டா வரணும்னா மாதாஜி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஒண்ணு நம்ம பிரணாம மந்திரம் பார்க்கலாம். இப்ப இதுக்கு முன்னாடி இருக்கல குழந்தைகளுக்கு தான் இருந்தது. நமோ கௌர கிஷோராய சாக்ஷாத் வைராகிய மூர்த்தையே விப்ரலம்பர சாம்போதே பாதாம்புஜாய தே நமஹ. அதோட என்ன அர்த்தம்? இவருக்கு பிரணாம்னா என்னது? நமஸ்காரம் தான். அதான் பிரணாம மந்திரம். இவருக்கு ஒரு நமஸ்காரம். துறவு ஆளுமை கொண்ட ஸ்ரீல கௌரகிஷோர தாச பாபாஜி மகாராஜா அவருக்கு என்னது? ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஆன்மீக குரு. நம்ம இவர் யாரு? சித்தாந்த சரஸ்வதி யாரு? நம்ம ஸ்ரீல பிரபுபாதரோட குரு. இவரோட குரு இவர். இது கௌரகிஷோர தாஸ்.
இவர் பேரு கௌரகிஷோரதாஸ். இவர் வந்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஆன்மீக குருவோடு அவரோடு ஆன்மீக குரு இவர். அவர்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அவர் எப்பொழுதும் பிரிந்த உணர்வு மற்றும் கிருஷ்ணரின் தீவிர அன்பில் இணைந்திருப்பார். ஃபுல்லா தான் யாரு செல்ஃப்லயே பகவான் நினைத்துட்டு அப்படி இருக்கார் அப்படின்னு அவருக்கு ஒரு நமஸ்காரம். அப்புறம் இது ஒரு பாட்டு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ராகம்னா போட்டேன், இப்ப எனக்கு மறந்து போச்சு. மாதாஜி வேற ஜெயஸ்ரீ மாதாஜி தெரியுமா அந்த பாட்டு? தெரியாது மாதாஜி. தெரியாதுல, எனக்கு தெரியாது. நான் சொன்னாலே அப்போ ஒரு மாதிரி ஏதோ ஒரு பாட்டோட எல்லாம் போட்டேன். நான் பாக்குறேன், ஜஸ்ட் ட்ரை. கோத்தாய் கோ பிரேமாமயி ராதே ராதே, அது இப்படி இல்லை, வேற டிஃப்ரெண்ட். பரவாயில்ல. ராதே ராதே கோ ஜய ராதே ராதே தேகதியா பிராணா கோ பிராண ராகோ ராதே ராதே தோமார் கண்கள் தோமாய் டாக்கே ராதே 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 பிருந்தாவன விலாசினி ராதே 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 கனு மனு மோகினி ராதே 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 அஷ்ட சக்தி ஷிரோமணி ராதே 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 விருஷபானு நந்தினி ராதே ராதே. இது இவருக்கு ரொம்ப பிடிச்ச பஜனம் இது. இதோட என்ன அர்த்தம்னா, அவர் ரொம்ப ராதையோட அப்படி பக்தர். ராதே ராதே இருப்பாங்க எப்படின்னாக்கா, இந்த பக்தி பரவசத்துல இவ வந்து மேல் ஃபீமேல் எல்லாம் பார்க்க மாட்டா. இவளுக்கு வந்து அவ்வளவு பக்தி இல்லைன்னா கிருஷ்ணரையே ராதையில தான் பாக்குறேன். ஆக்சுவலி அதுதான் ரியல் உண்மையா, அதுதான். கிருஷ்ணர் வந்து ஒரு அந்த மாதிரி ராதை உருவத்துல வந்து ராதை எப்படி நம்மள லவ் பண்றா அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு வேண்டிதான் ஒரு ராதை ரூபத்தையே அவருக்கு வந்து இது என்ன கிரியேட் பண்ற. ராதையும் கிருஷ்ணரும் ஒன்றுதான். அப்ப என்னது அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் இது வந்து. அதனால இப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு எப்படின்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபு இருந்து அவருக்கு தெரியணுமா ராதா என்ன எப்படி எல்லாம் வந்து அனுபவிச்சா, என்னை எப்படி எல்லாம் வந்து அந்த பிரேமையில இருந்தா அது தெரியறதுக்கு வேண்டி அவர் வந்து கிருஷ்ணர் சைத்தன்ய பிரபா வந்து ரெண்டுமே அவருக்குள்ள அடங்கி அவர் வந்து அந்த பிளிஸ என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்றார். சோ இது வந்து இவருக்கு வந்து ராதே ராதே ராதே. இப்ப நம்ம அந்த இதுல பிருந்தாவன் பண்ணாலும் எல்லாம் ராதே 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 தான் சொல்லுவாங்க. கிருஷ்ணன் யாருக்குமே கிருஷ்ணன் வாயில வராது. அது என்ன ராதேனாக்க நம்ம ராதை கிருஷ்ணரை தனியா பாக்குறோம். அப்படி அந்த இந்த மாதிரி எக்ஸால்டட் டிவோட்டிஸ் எல்லாம் எப்படின்னா ராதையும் கிருஷ்ணரை மாதிரியே தான் பார்த்துட்டு அவ்வளவு பக்தி. அப்ப என்ன சொல்றாரு, ஓ ராதே ராதே நீ எங்கே இருக்கிறாய், கொத்தாய் கொத்தாய்னா இங்கே, கொத்தாய்க்கோ பிரேமாமாயி ராதே ராதே நீ எங்கே இருக்கிறாய், ஓ பரவசமான அன்பின் தேவி, ஓ ராதே ராதே எல்லா புகழும் உனக்கே, ஓ ராதே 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 கோ ஜெய ராதே ராதே. ஜெய ஜெயனாக்கா இந்த புகழ், ஏல் ஏல் அப்படின்னு இங்கிலீஷ்ல அந்த மாதிரி. தேகதியா பிராணரோகா பிராணராக்கோ, ஓ ராதே ராதே தயவு செய்து உன்னை எனக்கு காட்டி அதன் மூலம் என் வாழ்க்கை பராமரிக்கவும், உனது மிகவும் கேவலமான வீழ்ந்த வேலைக்காரன் உன்னை கூப்பிடுகிறான், ஓ ராதே ராதே. எல்லாம் தன்னை வந்து அப்படி ஆனா அவ இருந்த லைஃப் எப்படின்னா அவ்வளவு நல்ல பயஸ் லைஃப் இருந்திருக்கான். ஆனா தனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, நான்லாம் ரொம்ப மோசமான ஒரு இதுல இருக்கேன், என்னை வந்து வீழ்ச்சி வீழ்ந்திருக்கேன், என்னை வந்து இது பண்ணி கொடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் எந்த லெவல்ல இருக்கோம்னு நினைச்சு பார்ப்பேன். அதுக்குன்னே இவளோட எல்லாம் அந்த இது பயோகிராபி படிக்கணும். அப்போ அதுக்கு அடுத்து என்ன சொல்றார், ராதே பிருந்தாவன விலாசினி, ஓ ராதே பிருந்தாவனத்தின் கலை ரசிப்பவளே, ஓ ராதே ராதே, ஓ ராதே, ஓ கானுனா கிருஷ்ணாவோட பேரு, ஓ கான்ஹா அப்படி ஹிந்தில எல்லாம் சொல்லுவா, கான்ஹா கனையா அப்படி எல்லாம் சொல்லுவோமே அந்த மாதிரி. ஓ கானுவின் தட் இஸ் கிருஷ்ணனின் மனதை மயக்குபவளே, ஓ ராதே ராதே. அப்புறம் என்ன சொல்றார், ஓ ராதே, ஓ உங்கள் 8 முக்கிய தொழில்களின் நகையின் சிகரமே. இப்ப நகைக்கெல்லாம் எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், எல்லாம் ஜொலிக்கணும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாரு. அந்த எல்லா நகையோடும் சிகரம் யாரு, இவளேதான், ராதையே தான். அந்த நகையை விட பெரியவள். அந்த மாதிரி நகைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பண்ணா அதை விட நல்ல இம்பார்ட்டன்ஸ் இவளுக்கு. எல்லா 8 சக்கிகள் இருக்கு, அவளோட எல்லா நகையும் சேர்த்து பார்த்தாலும் அதை விட சிகரம் நீ. அந்த மாதிரி ஓ ராதே ராதே, ஓ ராதே மகாராஜா ரிஷபானுவின் மகளே, ஓ ராதே ராதே. இது இந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு எல்லாம் பார்த்தேன். அப்ப நான் போட்டேன், ஏதோ படிக்கிறதுக்கு ஒண்ணு எக்ஸ்ட்ரா எடுத்தேன் இந்த மாதிரி. எஸ், ஏபிசிடி ஆரம்பிச்சுடலாம். அருட்செல்வம் பிரபுஜி ஆரம்பிக்கும். ஓகே மாதாஜி. அப்படி பரமஹம்ச ஸ்ரீல கௌர கிஷோர்தாஸ் பாபாஜி மகாராஜ் தற்போதைய வங்காளதேசத்தில் உள்ள பரித்பூர் மாவட்டத்தில் உள்ள பஹாயான் கிராமத்தில்
பத்மா நதிக்கரையில் ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் வம்சிதாஸ். அவர் 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் பிறந்தார். அவர் ஸ்ரீலக பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதாவின் திஷா குருவாக இருந்தார். வம்சிதாசரின் பெற்றோர் அவருக்கு சிறு வயதிலேயே அக்கால வழக்கப்படி திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் அவர் எப்போதும் இல்லற வாழ்வில் இருந்து ஒதுங்கியே இருந்தார். எப்போதும் இறைவனை வழிபடுவதே அவரது முக்கிய ஆர்வமாக இருந்தது. 1800 பிரபுஜி நீங்க நிறைய பேர் இருக்காளே, எல்லாருக்குமே சான்ஸ் கிடைக்கட்டும். ஓகே, திரும்பி அப்படி முடியலன்னா திரும்பி உங்களுக்கு வரும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. 19ஆம் நூற்றாண்டில் நடுவுல 18 சம்திங்ல அவர் வந்து பிறந்திருக்காரு. இதுல டேட் போடல. இது நான் இதுல இருந்து எடுத்தேன், நெட்ல இருந்து எடுத்தேன். இவங்க கொடுத்திருக்கா. இவன் டாட்டா கொடுக்கும்போது என்னன்னா நமக்கு கோர்த்து செல்ல தெரியாது. அப்ப அதனால நான் வந்து இது நெட்ல இருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி 2 நெட்ல இருந்து எடுத்து அதுல இருந்து சுருக்கமா போட்டு இதுல போட்டிருக்கேன். சோ இது என்னது பரமஹம்ச ஸ்ரீல கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி. அவருக்கு வந்து இந்த பேரும் உண்டு, வம்சிதாஸ். அவர் வந்து இயற்பெயர், அவரோட வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது அவரோட பெயர் வந்து வம்சிதாஸ் இருந்தது. அவர் 18 சம்திங்ல பிறந்திருக்கார். 1800 சம்திங்ல, அது மிடில் அந்த இதுல. அவர் ஸ்ரீல பக்தி அதான் இப்ப நம்ம முன்னாடி பார்க்கலாம், பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமியே யாரு? ஸ்ரீல பிரபுபாதோட குரு. அந்த குருவோட திவர் குரு அந்த மாதிரி. சோ வம்சிதாசரின் பெற்றோர் அவருக்கு சிறு வயதிலேயே அக்கால வழக்கப்படி, அதாவது அப்பெல்லாம் எப்பவுமே அப்படித்தானே, சின்ன வயசுல கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம், திருமணம் செய்தார். ஆனா அவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒண்ணும் அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. எப்பவும் பகவான் ஒரு பக்தியில இல்லற வாழ்வில் இருந்து ஒதுங்கியே இருந்தார். எப்பொழுதும் இறைவனை வழிபடுவதே அவரது முக்கிய ஆர்வமாக இருந்தது. சின்ன வயசுல இருந்தே அந்த இது தெரிஞ்சு போயிடுது அவருக்கு. தான் 1849. அப்ப அவர் வந்து அதுக்கு முன்னாடி பிறந்திருக்கார். நெக்ஸ்ட் ஏபிசிடி நீங்களே தான் சொல்லணும் யார் அடுத்தது. பபிதா மாதாஜி. பபிதா மாதாஜி படிங்க. மாதாஜி நான் படிக்கிறீங்களா? L5 கிளாஸ் இருக்கு. ஓ சரி படிங்க மாதாஜி, படிங்க. பபிதா தான் போனமே, பரவாயில்ல. ஓகே, ஜெயலட்சுமி உதய் படிங்க. நம்ம கிளாஸ் தானே, நானும் தான் வரணும். நான் இல்லாம என்ன கிளாஸ் நடக்க போறது? மாதாஜி L5 சாஸ்திரி கிளாஸ். L5 சரி சரி படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. 1849ஆம் ஆண்டில் ஸ்ரீல கௌர கிஷோரதாசா பாபாஜி தனது மனைவியின் மரணத்திற்கு பிறகு கிரிஹஸ்த வாழ்க்கையை விட்டு வெளியேறினார். அவர் விருந்தாவனத்திற்கு சென்று ஸ்ரீ ஜெகநாத தாச பாபாஜியின் சீடரான ஸ்ரீ பாகவத தாசா பாபாஜியிடம் தீட்சை பெற்றார். 30 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீல கௌர கிஷோர் தாச பாபாஜி விருந்தாவனத்தில் கிரி கோவர்த்தனம், நந்த கிராமம், வர்ஷனம், ராதாகுண்டா, சூரியகுண்டா, ராவல், கோகுல மரங்களின் கீழ் பஜனை செய்து வந்தார். அவர் பிரஜா பகுதிக்கு வெளியே பயணம் செய்தார். வட இந்தியா மற்றும் வங்காளத்திற்கு விஜயம் செய்தார். தனிமையில் அமர்ந்து அவர் தினமும் 2 லட்சம் கிருஷ்ண நாமங்களை ஜபித்தார். 28 ஜபங்கள். ராதா கோவிந்தரை பிரிந்ததை வலி மிகுந்ததாக உணர்ந்து கதறி அழுதார். அவர் வர்ஜாவின் துவாதச வனத்தில் 12 காடுகள் அலைந்து திரிந்த போது அவர் புலம்பல் நிறைந்த ஆழ்ந்த குரலில் புனித நாமங்களை உரத்த குரலில் உச்சரிப்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் எவ்வளவு 108 சுற்றுகள். நம்ம என்ன 108 பண்ணாலே பெரிய பெருமையை அடிச்சுக்கிறோம். இவ்வளவு 108 தினமே பண்ணியிருந்தாங்க. எப்படிதானோ முடிஞ்சது அப்படின்னு நினைச்சு பாக்குறேன். 2 லட்சம் கிருஷ்ண நாமங்கள்னா ஒரு அப்ராக்சிமேட்டா 128 சுற்றுகள். ஓகே, அப்ப என்னது இது 1849ஆம் ஆண்டு அவர் என்ன பண்ணார்? தனது மனைவியின் மரணமும் ஆயிடுது. அவளை அப்படித்தானே, மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் கம்மியா இருக்கும், ஏதோ வியாதி வந்து போயிடுவான். மரணத்திற்கு பிறகு இல்லாட்டால அவருக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்கல. அவர் வந்து கிரஸ்தர் அந்த வாழ்க்கையை விட்டுட்டு அவர் வீட்டை விட்டு வெளியில போயிட்டார். அவர் விருந்தாவனத்திற்கு சென்று ஜெகநாத தாச பாபாஜியின் சீடர், ஜெகநாத பாபா இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு, ஜெகநாத பாபாஜியோட எல்லாம் நம்ம ஸ்டோரி பார்த்துட்டோம். அவரோட சீடரான பாகவத தாசா பாபாஜி, இவரோட பார்க்கல, இது வரைக்கும் எனக்கு வரல. பாகவத தாச பாபாஜியோட தீட்சை பெற்றார். அவரோட சீடத்தை இவர் வந்து தீட்சை பெற்றார்.
30 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீல கௌரகிஷோர் தாஸ் என்ன பண்ணார், அந்த பிருந்தாவனத்திலேயே கிரி கோவர்தன் அங்க இங்கே சுத்தி இந்த 30 வருடமா அங்கேயேதான் ஒரு இடமா போய் சுத்தி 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 வந்துட்டு இருந்தாராம். ராதா குண்டா, சூரிய குண்டா, ராவல், கோகுல மரங்கள், அதுக்குள்ள பஜனை எல்லாம் செய்து வந்தார். அவர் பிரஜா பகுதிக்கு வெளியே பயணம் செய்தார். அப்புறம் வட இந்தியா முழுவதும் வங்காளத்திற்கு வட இந்தியா முழுவதும் மற்றும் வங்காளத்திற்கும் விஜயம் செய்தார். தனிமையில் அமர்ந்து தினமும் 2 லட்சம் கிருஷ்ண நாமங்களை ஜபித்தார். அதாவது 128 சுற்று. ராதா தான் நம்ம என்னது சொல்றோம், மாலைகள். ராதா கோவிந்தரை பிரிந்து அந்த இது அவளுக்கு தான் ராதா வந்து கோவிந்தரை பிரிந்திருக்காளே அந்த ஒரு விரக்தி அவளுக்கு அப்படி ஒரு இது. அது அவ அப்படி உணர்ந்து அதை ஜபம் பண்றதா இருக்கட்டும், அவ்வளவு பக்தி பரவசம் அவளுக்கு வலி மிகுந்ததாக உணர்ந்து கதறி அழுதார். ராஜாவின் துவாதசம் என்னது 12 காடுகள் உள்ள அதுல எல்லாம் அலைந்து திரிந்து அவர் புலம்பல் நிறைந்த ஆழ்ந்த குரலில் புரிந்த நாமங்களை உரத்த குரலில் அவர் அந்த இதெல்லாம் அவரோட அங்கலாய் போச்சு இல்லையா, இப்படி எடுத்தே கிருஷ்ணாவும் ராதை பிரிஞ்சு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணிட்டு இருந்தார். நெக்ஸ்ட் அடுத்தது யாரு, பபிதா மதாஜ் படிங்க. பபிதா மதாஜ் ஃப்ரீயா இருக்கேடா? படிக்கிறேன் மாதாஜி. சத்தம் வருது இல்லையே? கேக்குதா மாதாஜி? கம்மியா கேக்குதா மாதாஜி? இப்ப கேட்கலாம். ஸ்ரீல பக்தி வேதாந்த டாக்கூரா தனது மகன் ஸ்ரீல பக்தி வினோத ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீல பக்தி வினோதா டாகூர் தனது மகன் பிமலா பிரசாத் ஒன்று அழைக்கப்பட்ட ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதாவை ஸ்ரீல கௌர கிஷோரா தாஸ் பாபாஜியிடம் தீட்சை எடுக்க வைக்க முடிவு செய்தார். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் பாபாஜியிடம் தீட்சை கேட்க போது பாபாஜி மிகவும் பணிவானவராகவும் தன் வாழ்நாளில் எந்த சீடரையும் ஏற்காதவராகவும் ஒருவரையும் சீடராக ஏற்றுக்கொள்ளாததிற்கவும் முடிவு எடுத்திருந்தார். மிகவும் தகுதி வாய்ந்த உங்களுக்கு நான் எப்படி குருவாக இருக்க முடியும்? நீங்கள் வேறொருவரை தேடி செல்லுங்கள் என்று கூறினார். ஆனால் ஸ்ரீல பக்தி வேதாந்த டாக்கூர் தனது மகனிடம் ஸ்ரீல கௌர கிஷோர் தாஸ் பாபாஜியை தான் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் மீண்டும் மீண்டும் பாபாஜியிடம் தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் பாபாஜி மறுத்துவிட்டார். இறுதியில் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதா கண்ணீருடன் அவரை அணுகி, இந்த மனித வாழ்க்கை சுய உணர்தலுக்காக மட்டுமே உள்ளது என்று ஒரு நேர்மையான ஆன்மீக குரு இல்லாமல் யாராலும் கிருஷ்ணரின் அன்பை அடைய முடியாது என்று கூறினார். நீங்கள் என்னை சீடராக ஏற்கவில்லை என்றால் நான் வாழ்வதற்கு எந்த காரணமும் இல்லை. தற்கொலை செய்து கொள்வதில் உறுதியாக உள்ளேன் என்று கூறினார். அவர் நேர்மையானவர் மற்றும் அவரது இதயத்தின் மையத்தில் இருந்து பேசுவதை பாபாஜியால் பார்க்க முடிந்தது. எனவே பாபாஜி அவரை தனது சீடராக ஏற்றுக்கொண்டார். ஆனால் அதன் பின் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் மற்றொரு சீடரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர் என்னது, இவரோட இந்த சுவாமிஜி எப்படின்னா சீடர் பரம்பரை அந்த மாதிரி கிடையாது. அவர் படிச்சிருக்கார், அவர் ஞானத்துல இருக்கார், அவரோட இந்த நான் பகவான் பக்தியில இருக்கேன் அப்படின்னா. ஆனாலும் பக்தி வினோத டாக்கூர் அவர் என்ன பண்ணார், அவரோட மகன் விமலா பிரசாத் என்ன சொன்னார், நீ போய் இவர்கிட்ட இருந்தா தீட்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பினார். நான் மட்டும் சொல்லி பாக்குறேன், நீங்க என்ன தீட்சை எனக்கு சீடராகணும், நீங்க என்னோட குரு ஆகணும்னு. அவர் இல்ல, நான் ஏத்துக்கவே மாட்டேன், ஏன்னா எனக்கு அந்த பரம்பரை இது எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு யாரும் சீடரும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், நான் என்னோட பக்தி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனால் இவர் ரொம்ப கெஞ்சி என்னது மிகவும் அவர் முதல்ல என்ன சொல்ற, மிகவும் தகுதி வாழ்ந்த உங்களுக்கு, ஏன்னா அப்பாவே பக்தி வினோத டாக்கூரே பெரியவர், அவரோட மகன் நீ, உனக்கு இவ்வளவு எல்லாம் தகுதி இருக்கு, நான் உனக்கு போயிட்டு தீட்சை கொடுக்கறதாவது அதெல்லாம் முடியாது, எப்படி நான் உனக்கு குருவாக இருக்க முடியும், நீங்கள் வேறொருவரை தேடி செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இருந்தாலும் என்னது ஸ்ரீல பக்தி வினோத என்ன சொல்றாரு, அப்பா இல்லை விமலா பிரசாத் யாரு, இவர்தான் பக்தி சரஸ்வதி டாக்கூர், பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதா யாரு, நம்ம பிரபுபாதாவோட குரு. அவர்கிட்ட அவரோட இது இயற்பெயர் என்னது பிம்லா பிரசாத். அவர்கிட்ட சொன்னா இல்லை, நீ அவர்கிட்ட தான் போய் எடுக்கணும், திரும்பி போய் கேட்டு அவர்கிட்ட இருந்து நீ தீட்சை பெறணும்னு சொன்னோன்னு திரும்பி போறார். சரி, அப்படி போனோன்னு இவர் மறுத்து விட்டார், இல்லை என்னால உனக்கு தீட்சை கொடுக்க முடியாதுன்னு. இறுதி ரொம்ப அவர் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கண்ணீருடன் அவரை அணுகி, இந்த மனித வாழ்வு இருக்கிறது என்னத்துக்கு, சுயம் நாம் யாரு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்னது ஒரு குரு வேணும். ஒரு குரு இருந்தாதான் அவர் நமக்கு வழிகாட்ட முடியும்.
அது வந்து நீங்க பண்ணலைன்னா எனக்கு வேற யார் பண்ணுவா? அப்ப அதை விட நான் வந்து இது உயரிய விடுறதுதான், தற்கொலை பண்ணிக்கிறதுதான் முடிவு பண்ணிருக்கேன். எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை வேற ஒண்ணு வாழறதுக்கு இல்லை. இது அவர் புரிஞ்சுட்டார். அப்ப அவருக்கு வந்து இருந்து இவர் நேர்மையானவர், ரொம்ப அவர் வந்து நல்ல இதா இருக்கார், பண்புள்ளவரா இருக்கார், நேர்மையானவர் மற்றும் அவரது இதயத்தின் மையத்தில் இருந்து பேசுவது பாபாஜியால் பார்க்க முடியுது. பாபாஜிங்கிறது இதுதான் கௌரகிஷோர பாபாஜி. அவருக்கு வந்து தெரிஞ்சு படுத்த இவர் ரொம்ப சின்சியரா இருக்கார். சரி நம்ம வந்து அவருக்கு தீட்சை கொடுக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து வாழ்நாள் முழுக்க வேற யாரையுமே சீடராக ஏத்துண்டதே இல்லை. ஏன்னா அவர் முதல்ல இருந்தே அந்த ஒரு கண்டிப்புலதான் இருந்திருக்கார், நான் யாருக்கும் வந்து குருவா இருக்க போறது இல்லை அப்படின்னு. ஆனா இவருக்கு மாத்திரம் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி பிரபுபதா அவருக்கு மாத்திரம் இவர் வந்து குருவா இருந்திருக்கார். எஸ், அடுத்தது யாரு படிக்க போறாள்? இங்க பாக்குறேன், தீபா செல்வம் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல தெரியலையே மாதாஜி. அப்ப ரெட்டுல இருக்கே பாருங்க, வரலையா உங்களுக்கு? எனக்கு தெரியலையே ஸ்கிரீன்ல. வரலையா? எல்லாருக்கும் தெரியறதா? அடுத்த வாழ்க்கலாம் தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. உங்களோட நெட் ஸ்லோன்னு நினைக்கிறேன். ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜி கேளா? படிங்க. இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துட்டா தீபா செல்வம் மாதாஜி வந்துட்டான். இப்ப தெரியுது. வந்துச்சு மாதாஜி. 1915 ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி பரமஹம்ச ஸ்ரீல கௌர கிஷோர தாஸ் பாபாஜி இறைவனின் நித்திய பொழுதுகளில் நுழைந்தார். அப்போது அவர் குலியாவில் உள்ள ராணி ரா தர்மசாலையில் வசித்து வந்தார். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோசாமி தாகூருக்கு அவரது மறைந்த செய்தி கிடைத்ததும் அவர் தனது குருவை பிரிந்த உணர்வுகளால் துடித்து உடனடியாக அவர் வசித்து வந்த இடத்தில் அக்ரஹரியானின் முதல் நாளில் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சாமி பிரபுபாதர் வைஷ்ணவ ஸ்மிருதி உத்தரவுகளின் படி ஸ்ரீல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா வெயிட் பண்ணுங்க. அப்ப 1915 நவம்பர் 19 அவர் வந்து இந்த தேகத்தை விட்டு போய்விட்டார். அதை கேட்டுட்டு என்னது ஸ்ரீ பக்தி சித்தாந்த சொல்லினா அவரோட குருவாச்சே, ஒரே சீடர் இவர், ஒரே குரு. குரு எல்லாருக்கும் ஒண்ணுதான் இருக்கும், சீடரும் ஒண்ணு உள்ள அந்த ஆளு இவர் தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வெயிட் பண்ணுங்க சொல்றேன், நீங்க சொல்லிட்டே போறீங்க. அப்ப நான் மியூட் பண்ணிட்டேன் உங்களை. ஓகே. இப்ப ஸ்ரீல கௌரகிஷோர தாஸ் வந்து அவர் இறந்து போன செய்தி இவர் கேட்டோன்னு ரொம்ப வந்து விளைவெடுத்து போய் அவர் எங்க இருந்திருக்காரோ அந்த இடத்துக்கு அவர் போய் தரிசனம் பண்ண போயிருக்காரு. எந்த இடம் அது? குலியாவா பேர் போட்டிருந்தேன். கோஸ்வாமி தாக்கூருக்கு அவர் மறைந்த செய்தி கிடைத்ததும் அவர் தனது குருவை பிரிந்த உணர்வுகளா துடித்து உடனடியாக அவர் வசித்து வந்த இடத்துக்கு விரைந்தார். வசித்து வந்த இடம் இந்த இடம் இறைவன் நித்திய. அப்போது அவர் குலியாவில் உள்ள ராணிரா தர்மசாலையில் வசித்து வந்தார். அந்த இடத்துக்கு இவர் வந்து விரைந்து போனார். ஜெயஸ்ரீ மாதா படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குலியாவின் நூதான சராவில் அக்ரஹாயனின் முதல் நாளில் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் வைஷ்ணவ ஸ்மிருதி உத்தரவுகளின்படி ஸ்ரீல கௌரவ கிஷோர தாச பாபாஜிக்கு சமாதி சடங்குகளை செய்தார். ஜெஷூர் மாவட்டத்தில் உள்ள லோகாராவை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட போத்தார் மகா சயா சமாதிக்காக நிலத்தை வழங்கி தனது சொத்தின் மீதான எல்லா உரிமை கோரலையும் கைவிட்டு விட்டார். இருப்பினும் பின்னர் அவர் தனது வாக்குறுதியை மீறி தானே அங்கு வசித்து வந்தார். மேலும் தளத்தில் பல்வேறு சட்ட விரோத செயல்களில் ஈடுபட்டார். ஒரு பருவத்தில் கங்கை வெள்ளத்தின் போது சமாதி கோவில் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. பத்ரா 1932 ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாக்கூர் 5ஆம் தேதி கங்கை படுக்கையில் இருந்து சில எஞ்சியதை மீட்டு சைத்தன்ய மடத்திற்கு எடுத்து சென்றார். அங்கு அவர் ராதா குண்டின் கரையில் ஒரு சமாதி கோவிலை நிறுவினார். 1339ஆம் ஆண்டு அஸ்வினா மாதம் 2ஆம் தேதி இந்த இடம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மேலும் காலப்போக்கில் கௌரவ கிஷோர தாச பாபாஜியின் மூர்த்தியை கொண்ட ஒரு சிறிய கோயில் கட்டப்பட்டது. அன்றிலிருந்து மூர்த்தியின் நித்திய சேவை தொடர்கிறது. ஹரே கிருஷ்ணா. கௌரவ கிஷோர தாச பாபாஜியோட மூர்த்தி வந்து அந்த ஸ்தாபனம் பண்ணி வச்சிருக்கா. அந்த கோயில் வந்து கட்டப்பட்டது இப்போ 1339ஆம் ஆண்டு. இது அஸ்வினா மாதம். அது வந்து நம்ம இந்த ஹிந்து கேலண்டர் பிரகாரம் அஸ்வினா, அது என்ன தமிழ்ல எந்த மாசம் வருது தெரியாது. ஓகே.
இதுல என்னது குலியாங்கிற இடத்துல தான் அவர் இருந்துட்டு இருந்தார். அப்ப அங்க போயிட்டு வந்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அங்க போய் அவருக்கு வந்து எல்லா ஈம சடங்குகள்லாம் என்னெல்லாம் உண்டு சமாதி சடங்குகளை எல்லாம் பண்ணினார். அப்புறம் அப்ப என்ன எடுத்தனா ஜெஸ்டூர் மாவட்டத்துல ஒரு வந்து லோகாராவை சேர்ந்த லோகாரா இதெல்லாம் ஒரு இடத்தோட பேர் தான். அங்க வந்து ஒரு இவர் பொத்தார், நம்ம பொத்தார்லாம் இங்க நம்ம பாம்பேல ரொம்ப ஃபேமஸ் பொத்தார் கம்யூனிட்டி. பொத்தார் வந்து சர்நேம் இருக்கும். அந்த மகாஷயா ஒரு ஆளு, நல்ல பேர் போன ஆளு பொத்தார். அவர் வந்து நான் நிலத்தை கொடுக்குறேன், என்னோட நிலம் வந்து நான் வந்து தானமா கொடுக்குறேன், அங்க வந்து நீங்க வந்து சமாதி கட்டிக்கீங்க அப்படின்னு. இவங்களும் சரி அழகா தானமா கொடுத்துருக்கானே எல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவரும் அங்க போயிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டார். சமாதி ஒரு தானம் கொடுத்ததுனாக்கா அங்க நம்ம யூஸ் பண்ண முடியுமா என்ன? கொடுத்தாச்சுன்னா கொடுத்தாச்சு. அவரும் அவங்க வந்து இருக்கிறத ஆரம்பிச்சு என்ன பண்ணார், வாக்குறுதியை மீறி தானே அங்க வசித்து வந்தார். மேலும் அந்த இருக்கிறது மாத்திரம் இல்லாம பல்வேறு சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி ஒரு பருவத்தில் அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அட் அ சர்டன் டைம் கங்கையோட இது பிரவாகம்லாம் நிறைய வந்து தண்ணியில வந்து அடிச்சு நிறைய அவரோட திங்ஸ் எல்லாம் அந்த இதுல போயிடுது. அப்போ இருக்கிறதெல்லாம் எஞ்சியதை எல்லாம் மீட்டு சைத்தன்ய மடத்திற்கு எடுத்து சென்றார். யாரு? சரஸ்வதி சித்தாந்த சுவாமி. அவர் எடுத்துன்னு வந்து அப்புறம் 1339 அங்க வந்து ஒரு பிரதிஷ்டை பண்ணி அங்க இன்னைக்கும் இருக்கு அந்த மூர்த்தியை வச்சு அங்க ஒரு கோவிலை கட்டி ஸ்தாபனம் பண்ணியிருக்காரு. நித்திய சேவை இன்னைக்கும் தொடங்கும். அது ரொம்ப நடந்துட்டு இருக்கு. ஆரம்ப கால வாழ்க்கை இது வந்து நான் போட்டதுன்னா இது வந்து நமக்கு கொடுத்தது. அப்ப இதுல இருந்து இது மாத்திரம் படிச்சோன்னா எனக்கு புரியாது, எனக்கு அவ்வளவு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. அதனாலதான் நான் அந்த ப்ரிஃபேஸ் மாதிரி போட்டேன். இப்ப இது ஈஸியா நமக்கு புரிஞ்சிடும், ஏன்னா நம்ம அது போட்டதுனால இது புரியும். அது மாதிரி எஸ். இப்போ ஜெயஸ்ரீ மாதாஜிக்கு அப்புறம் மகேஸ்வரி ஜீவேஷ் மாதாஜி படிங்க. ஒரு ஃபுல் இதே பிடிச்சிருக்கு இருக்கே இல்லையா? படிங்க மாதாஜி. மகேஸ்வரியா மாதாஜி? நீங்க தான் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தவர் வம்சிதாஸ் என்ற பெயரில் அறியப்பட்டார். வம்சிதாஸின் பெற்றோர் அவருக்கு சிறு வயதிலேயே அக்கால வழக்கப்படி திருமணம் செய்து வைத்தார். ஆனால் எப்போதும் இல்லற வாழ்வில் இருந்து ஒதுங்கியே இருந்தார். விவசாய வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த வருமானத்தில் மனைவி மற்றும் குடும்பத்தை நேர்மையாக கவனித்து வந்தார். 1849 ஸ்ரீலா கௌரவ கிஷோர தாசா பாபாஜி தனது மனைவியின் மரணத்திற்கு பிறகு கிரகஸ்தா வாழ்க்கையை விட்டு வெளியேறினார். திருஷ்யகுரு ஸ்ரீ தீஷா குரு ஸ்ரீ பாகவத தாசா பாபாஜி ஸ்ரீ ஜெகநாத தாசா பாபாஜியின் சீடர். 30 வருடங்கள் விருந்தாவனத்தில் கிரி கோவர்தனம், நந்த கிராமம், வர்ஷனம், ராதாகுண்டா, சூரியகுண்டா, ராவல், கோகுலா ஆகிய இடங்களில் மரத்தடியில் பஜனை செய்து வந்தார். தனிமையில் அமர்ந்து அவர் தினமும் 2 லட்சம் கிருஷ்ண நாமங்களை ஜெபித்தார். 128 சுற்று ஜபங்கள். இது நான் வந்து போட்டதுலே தான் இருக்கு. ஆனா இந்த விவசாய வியாபாரம் மாத்திரம் எனக்கு கிடைக்கல. நெட் எல்லாம் பார்த்தேன், எனக்கு இது கிடைக்கல. அதனால இதை நம்ம டிலீட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க கொடுத்தது. அப்ப நம்ம சரி அதுவும் இருக்கட்டும். ஆனா நான் வந்து ரிசர்ச்னா என்னது நெட்லைன் தேடி அதை போட்டிருக்கேன். சோ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் வந்து வைசிய குடும்பம்னா என்னது, ட்ரேடிங், இந்த பிசினஸ் பண்ற கம்யூனிட்டியாவா அந்த குடும்பத்துலதான் பிறந்தவர். அவர் பேரு வம்சிதாஸ். அவர் வந்து பெற்றோர் வந்து சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். ஆனா அவள் வந்து விவசாய வியாபாரத்தில், விவசாயம் அந்த நிலத்துல அந்த நிலம் விற்பாங்களே நெல்லு இதெல்லாம், அந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருந்தார். அதுல வந்து வருமானத்தில் மனைவி மற்றும் குடும்பத்தை நேர்மையாக கவனித்து வந்தார். அதெல்லாம் எனக்கு இன்ஃபர்மேஷன் வரல, இதுல போட்டிருக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா 1849 அவரோட மனைவி இருந்த பிறகு ரச வாழ்க்கையை துறந்து அதெல்லாம் நம்ம முன்னே பார்த்தோம். அப்புறம் தீட்சா பெறறதுக்கு அவர் வந்து போனார். யார்கிட்ட தீட்சா பெற்ற? ஜெகநாத தாச பாபாஜியோட சீடர். யாரு? பாகவத தாச பாபாஜி. அவர்கிட்ட சீடர் இது தீட்சை பெற்று அங்கேயே இருந்துருந்தாங்க. 30 வருடங்கள் அங்கேயே ஒரு இடத்துக்கும் போய் அங்கேயே இருந்திருந்தாங்க. தனிமையில் அமர்ந்து அவர் எப்பவுமே தினமுமே 2 லட்சம் கிருஷ்ண நாமங்களை ஜபித்தார். அதாவது 128 சுற்று. நம்ம இங்க 1, 2 பண்றதுக்கே இப்படி கவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம், முடிய மாட்டேங்கிறத. சிலப்பெல்லாம் 108 ஏதோ ஏகாதசியில முடியாரா போல பண்ணிடுவேன்னா அடுத்த நாள்ல பார்த்தா 108 வர மாட்டேங்க. அந்த ஏகாதசியை தான் டெய்லி ஏகாதசி தான் பண்ண முடியும். இவ்வளவு கிளாஸும் அது இது இருக்கும்போது பண்ண முடியாது நம்மளால. நான் வாழையெல்லாம் அவங்க வந்து வீட்டை விட்டு திறந்துட்டாங்க. இப்ப நம்மளும் போகணும், வீட்டை விட்டு திறந்து போச்சுன்னா நம்மளாலே பண்ண முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேற என்ன? ஓகே. துறக்கும் மனநிலை ரொம்ப சின்னதுதான். இப்ப இன்னொரு 10 மினிட்ஸ்ல முடிஞ்சிடும். இது யார் படிக்கிற நெக்ஸ்ட்? ஒரு நிமிஷம் நான் படிக்கட்டுமா? ஒரு நிமிஷம் மாதாஜி. மகேஸ்வரி ஜீவேஷ் படிச்சப்ப நிவேதிதா. நான் ஆல்பாபெட்டிக்கலா போயிட்டு இருக்கேன். படிக்கிறேன் மாதாஜி. கௌர கிஷோரா
கிஷோரதாசா பாபாஜி ஸ்ரீ ரூப ரகுநாதரின் துறவின் உருவான வடிவம். சில சமயங்களில் கங்கை நீருடன் கலந்த வறண்ட அரிசி அல்லது கங்கை கரையிலிருந்து சிறிது சேற்றை அவர் சாப்பிட்டார். மற்ற சமயங்களில் விரஜாவாசிகளிடம் இருந்து மதுகரியை எடுத்துக்கொண்டார். அவர் நிராகரிக்கப்பட்ட மண் பானையிலிருந்து குடித்தார். ஏகாதசி அன்று அவர் ஒரு துளி தண்ணீர் கூட சாப்பிட மாட்டார். முற்றிலும் பிரிக்கப்பட்ட அவர் கங்கை கரையில் விடப்பட்ட சடலங்களிலிருந்து தூக்கி எறியப்பட்ட துணியை தனது உடலை மறைக்க பயன்படுத்தினார். இவ்வுலக மக்கள் பொருள் வரம் வேண்டி அவரை அணுகுவதை தடுக்க அவர் ஒரு முறை குலியா தர்ம சல்லாவில் கோலக் தீபாவில் 6 மாதங்கள் கழிவறைவில் தங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் நான் போட்டேன், எங்க போச்சு பாக்குறேன். 1 minute. அதான் மிஸ் பண்ணிட்டேன்னா பாக்குறேன். இல்லையா, நான் ஆக்சுவலி இது போட்டிருந்தேன், எங்க படுத்தேன், டிலீட் பண்ணிட்டேன். இது படிக்கவே இல்லை இல்லையா, நம்ம ஒரு இது மிஸ் பண்ணிட்டோம். அதான் பாக்குறேன், நம்ம இது யாருமே படிக்கலையா. இதுக்கப்புறம் டைரக்டா நம்ம இதுக்கு போயிட்டோம். ஏன்னா அதான் பாத்து இப்ப நான் அதை மண்பானையெல்லாம் நான் எழுதிருந்தேன். என்ன இப்ப இதெல்லாமும் கிடைச்சது, எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சது. பரவாயில்ல, இப்ப நம்ம மிஸ் பண்ணா இட் இஸ் தேர் ஆல்ரெடி, சோ நோ ப்ராப்ளம். இது வரும்போதுதான் நினைச்சு இது நான் எழுதினேன், அது மிஸ் பண்ணிட்டோம் நம்ம படிக்கும்போது. ஓகே ஓகே. அப்ப இதுல என்னது போட்டிருக்கு, இப்ப இது வந்து புதுசா இருக்கும், நம்ம அது படிக்காததுனால இது புதுசா இருக்கும். அவர் என்னது யாரோட இது அவதாரம் மாதிரி ஒருத்தர் இறந்து போயாச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் மாதிரியே நீ இருக்க, அப்ப அவரே உன்னோட ரூபத்துல வந்தா போல இருக்கு அப்படிலாம் சொல்லுவோமே, அந்த மாதிரி. இப்ப கௌர கிஷோரதாசா எப்படி பாபாஜி ரூபா கோஸ்வாமி எல்லாம் படிச்சோமே, ரூப ரகுநாத அவளெல்லாம் 6 கோஸ்வாமிஸ்ல 2 பிரதர்ஸ், அவளோட துறவின் உருவான வடிவம். அவ எப்படி துறவம் மேற்கொண்டிருந்தாலோ அது போல இவர் அதே மாதிரி இருக்கார் அப்படின்னு. சில சமயங்கள் என்ன மாதிரி சாப்பிட்டு இருந்தாரா, கங்கை நீருடன் கலந்த வறண்ட அரிசி, சும்மா அரிசி கீழே இறஞ்சிருந்ததுன்னா அது கங்கை கரையில என்ன அப்படின்னா திக்கு போடுவா இல்லையா, ஜபிச்சு எல்லாம் போடுவாங்களே, அது அப்படியே கங்கை கரை இதுல என்னது கங்கை நீருடன் கலந்து வறண்ட அரிசியை அப்படியே சாப்பிடுவாராம். அதுல கங்கை கரையிலிருந்து சிறிது சேற்றை அவர் சாப்பிடுவார். இஸ் கம்ஃபர்டபுள். அவ்வளவு சாப்பிட்டு என்ன பசிக்கிறதா கொஞ்சம் சாப்பிட போறோம், என்ன சாப்பிடணும்னு கூட அவருக்கு தெரியாது. அந்த மாதிரி மற்ற சமயங்களில் என்னது ரஜவாசிகள் ஏதாவது மதுக்கறினாக்கா ஏதாவது சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னாக்க அதை எடுத்துக்கிறாங்க. அவர் நிராகரிக்கப்பட்ட மண்பானையெல்லாம் அங்க இருக்கும், வேண்டாம் சொல்லிட்டு போட்டுட்டு போயிருப்பாங்க. அங்க என்ன மண்பானை தெரியாது, நார்மலி இப்ப டெத்துன்னு அது வந்ததுனால அந்த மண்பானையும் இருக்கலாம், ஆனா அதெல்லாம் உடைச்சு போட்டுருவாங்களோ தெரியாது. அப்ப அந்த மண்பானை நிராகரிக்கப்பட்டு அங்க விட்டு போன மண்பானையில கூட அவர் அந்த பானையில இருந்து தண்ணி எல்லாம் குடிக்கிறார், அதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டார். அப்புறம் ஏகாதசி என்று அவர் ஒரு துளி தண்ணீர் கூட சாப்பிட மாட்டார், நிர்ஜலமா இருந்தார். முற்றிலும் பிரிக்கப்பட்ட அவர் கங்கை கரையில் விடப்பட்ட சடங்குகளில் இருந்து தூக்கி எறியப்பட்ட துணியை தனது உடலை மறைக்க பயன்படுத்தினார். துணியெல்லாம் இது வேணுமெனாக்கா அந்த துணிக்கு இப்ப காசு எங்க போடுறது, அப்போ இந்த சடலத்துல போடுற அந்த துணியை கூடி அவர் அவ்வளவு சிம்பிள். ஆனா பக்தி வேற ஒண்ணும் அவருக்கு எல்லாம் தெரியாது, இப்படி இருக்கக்கூடாது இப்படி இருக்கணும், அதெல்லாம் நமக்குதான் அறவுரையா உட்கார்ந்து இருப்போம். ஆனா அவருக்கு அந்த மாதிரி எக்ஸால்டட் டிவோட்டிஸ்க்கு அதெல்லாம் ஒன்றும் தப்பாவே படுறது இல்லை. இவ்வுலக மக்கள் பொருள் வேணும். இப்ப நம்ம எல்லாம் இப்ப சுவாமிஜியை பார்க்க போறோம்னா, என் பொண்ணுக்கு கல்யாணம் இல்ல, என் பிள்ளைக்கு வேலை வேணும், எனக்கு ஒரு இடம் என்னது வீடு வேணும், இதெல்லாம் கேட்டுன்னு போகும்போது அவரே சுவாமிஜியா உட்காந்துருக்கா, அவளுக்கே ஒண்ணும் இல்லை, அவளே ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லி உட்காருக்கா. அவர்கிட்ட போயிட்டு அதை கூட இதை கூடன்னு அவ எங்கேருந்து கொடுக்க போறாரு அப்படின்னு அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணணும். நம்மளும் ஒரு சுவாமிஜி எல்லாம் இது பண்ணோம்னா ஒரு பக்தி கூட அது வேணா கேட்கலாம். நல்லா உங்களை எல்லாம் பிரார்த்தனை பண்றதுக்கு ஒரு இது வேணும், நல்ல உடம்பு தெம்புறதுன்னா பகவானை சேவிக்கணும், அதுதான் கேட்கணுமே தவிர பொருள் சார்ந்து நம்ம ஏதாவது கேட்க போனோம்னா அது இவாள் பிடிக்க மாட்டேங்குது. அது இதுல கொடுத்துருக்கு, இவ்வுலக மக்கள் பொருள் வரம் வேண்டி அவரை அனுப்புவதை தடுக்க. அவெல்லாம் நின்னா எப்படி அதெல்லாம் கொடுக்க முடியாது, சொல்ல முடியாது, அவனுக்கு கிடைக்கும் அப்படித்தானே சொல்லணும். திருப்தி இல்லாம அதெல்லாம் கொடுக்கணும், இது சொல்ல வேண்டியிருக்கு அந்த மாதிரி. அப்ப அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணாரு, அவர் ஒரு முறை குலியா தர்ம செல்லாவில், தட் இஸ் கோலக் தீபாவில், அதெல்லாம் இடத்தோட பேர் தான் 6 மாதங்கள் கழிவறையில் தங்கினார். டாய்லெட் மாதிரி அந்த மாதிரி இடத்துல அங்க யாரும் வரமாட்டாங்களே, சரி அவங்கள விட்டு நான் ஒதுங்கி இருக்கணும்னு என்ன பண்ணோம், நான் அந்த மாதிரி ஒரு சாக்கடை மாதிரி ஒரு இடத்துல நம்ம பாட்டுக்கு ஒதுங்கு புறத்துல இருந்து விடலாம், அப்ப அவங்க யாரும் என்ன நெருங்கி வரமாட்டாங்க அப்படி. அவ்வளவு பெரிய எக்ஸால்டட் டிவோட்டி. அப்புறம் என்ன பண்ணாரு அடுத்தது, ஒரு நிமிஷம், நிவேதிதா மாதாஜி படிச்சுட்டா இல்லையா, அந்த மாதாஜி போயிட்டாளா? படிச்சுட்டேன் மாதாஜி. அந்த மாதாஜி எனக்கு பேசியிருந்தாள், ரேவதி மாதாஜி. ஓகே, அருள் செல்வம் பிரபுஜி நீங்க படி. ஓகே மாதாஜி. புனித தாமத்தில் உள்ள மனிதர்கள், பசு, விலங்குகள், பறவைகள், மரம், கொடிகள், பூச்சிகள், எறும்புகள்,
என ஒவ்வொருவருக்கும் மரியாதை செலுத்தினார். வர்ஷ்ணாவில் தங்கியிருந்த போது ராதாகிருஷ்ணருக்கு தினமும் மலர் மாலை அணிவித்தார். 30 வருடங்கள் விருந்தாவனத்தில் ராதை மற்றும் கிருஷ்ணருக்கு நெருக்கமான சேவைகளை செய்த பாபாஜி ஸ்ரீ நவத்வீப தாமாவை காண தெய்வீக தம்பதியரால் ஈர்க்கப்பட்டதாக உணர்ந்தார். அவர் ஸ்ரீ நரோத்தம தாச தாக்கூரா எழுதிய 2 புத்தகங்களை எடுத்து சென்றார். பிரார்த்தனா, பிரேம பக்தி சந்திரிகா 2 புத்தகங்கள். அவரை ஒரு மகா பாகவதர் என்று அங்கீகரித்து பலர் சேவை செய்ய முயன்றனர். ஆனால் அவர் ஏற்கவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வளவு ஒரு இது இந்த காலத்துல பாபாஜி எல்லாம் கொஞ்சம் ஒரு இது சொல்றதுக்குள்ள பாபா நான் தான் பாபா நான் தான் கடவுள்னு உட்கார்ந்துடுறான். இவெல்லாம் எப்படி ரொம்ப டிஃப்ரெண்ட். புனித தாமம்னா என்ன? புனித இடத்தில் உள்ள மனிதர்கள், பசு, விலங்குகள் எல்லாருக்கும் ஒரு மரியாதை, யாரையும் ஹார்ம் பண்ணாம அந்த மாதிரி எல்லா உயிர் வாழிகளுக்கும் ஒரு இது மரியாதை கொடுத்துட்டு இருந்தாராம். அப்புறம் வர்ஷ்ணா, இதெல்லாம் இடத்தோட பேர் தான். வர்ஷ்ணா தங்கியிருந்த போது ராதாகிருஷ்ணனுக்கு தினமும் மலர் மாலை அணிவித்தாரு. அங்க இருக்கிற ஒரு விலை மரத்துல எல்லாம் பறிச்சு மலர் மாலை வந்து கொடுத்திருந்தாராம். ஒரு 30 வருடங்கள் விருந்தாவனத்தில் ராதை மற்றும் கிருஷ்ணருக்கு நெருக்கமான சேவைகளை செய்த பாபாஜி ஸ்ரீ நவத்வீப தாமாவை காண தெய்வீக தம்பதியரால் ஈர்க்கப்பட்டதாக உணர்ந்தார். நவத்வீப தாமாவை காண தெய்வீக தம்பதி, அதான் பகவானோட கிருபையில தான், தெய்வீக தம்பதியால அவளுடைய ஈர்ப்பு காரணம் தான் என்னால இங்க இருக்க முடிஞ்சது அப்படின்னு உணர்றார் அவர். அப்புறம் அவர் ஸ்ரீ நரோத்தம தாச தாக்கூரை எழுதிய 2 புத்தகங்கள் இப்போ பிரபுஜி படிச்சாங்கள. பிரார்த்தனான்னு ஒரு புஸ்தகம், பிரேம பக்தி சந்திரிகா, அவருக்கு அது 2 புஸ்தகம் ரொம்ப பிடிக்கும் சொல்லிட்டு அவர் தன்னுடன் எடுத்து சென்றார். அவரை ஒரு மகாபாகவதர் என்று அங்கீகரித்து பல சேவை செய்ய முன்வரும். ஒரு நல்ல ஒரு, ஏன்னா இவர் இதெல்லாம் எழுதுவார், பஜன் பாட்டுலாம் எழுதுவார். அதுல ஒரு பஜன் தான் எனக்கு கிடைச்சது, அது அவர் ரொம்ப பிடிச்ச பஜன் சொல்லிட்டு அது மாத்திரம் போட்டேன். வேற ஒன்னும் எனக்கு பஜன் கிடைக்கல. மேபி இந்த மாதிரி புக்ல இருக்குமா இருக்கும், நான் அந்த புக் எல்லாம் தெரியாது, அதெல்லாம் நெட்ல இருந்தா தானே எழுத முடியும் இல்லையா. நெட்ல தேடி பார்த்தேன், எனக்கு இந்த ஒரே ஒரு பிரார்த்தனை இந்த இதுதான் கிடைச்சது. அப்ப அது வந்து அவர் மகாபாகவதர், அவருக்கு அந்த ஒரு பட்டப்பேர் அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி ஆங்கீகரிக்கப்பட்ட போது நிறைய பேர் சேவை பண்றதுக்கு முன் வரும்போது வேண்டாம், அந்த மாதிரி லைம் லைட்டே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பலர் சேவை செய்ய முயன்றன. ஆனால் அவர் ஏற்கவில்லை. நான் அந்த மாதிரி எல்லாம் பாகவதம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு அந்த மாதிரி இருக்கணும் நம்மளும். எஸ், அடுத்தது யார் படிக்கிறாள்? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பபிதா. அவர் கோத்ருமத்விபாவில் ஸ்ரீல டாக்கூரா பக்தி வினோதாவிடம் இருந்து ஸ்ரீமத் பாகவத்தை வழக்கமாக கேட்டறிந்தார். தொடர்ந்து பஜனையில் ஈடுபாடு கொண்ட ஸ்ரீல பாபாஜி மகாராஜாவுக்கு சீடர்களை உருவாக்கும் விருப்பம் இல்லை. பக்தி வினோதா டாக்கூராவின் வேண்டுகோளின் பேரில் அவர் மறுபரிசீலனை செய்தார். அவரது மகன் விமலா பிரசாதை ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா சீடராக ஏற்றுக்கொண்டார். அதேதான். ஹரே கிருஷ்ணா. அவர் கோத்ருமத் விபா அப்படின்னு ஒரு இடத்துல வந்து ஸ்ரீல தாக்கூரா பக்தி வினோதாவிடம் இருந்து ஸ்ரீமத் பாகவதத்தை வழக்கமாக கேட்டது. இவர் வந்து அவர் கோத்ருமா விபாவில் இவர் தங்கின்றிருந்தார். யாரு? பக்தி வினோத தாக்கூர்னால. அப்ப இவர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இவங்க வந்து எப்பவுமே இது ஸ்ரீமத் பாகவதம் அவர் படிப்பான். அவர் வந்து இது நான் அந்த இதுல படிச்சிருக்கேன். அவர் 10 குழந்தைகள் இருந்தார் இவருக்கு. யாருக்கு? பக்தி வினோத தாக்கூருக்கு. அவங்க வந்து ஃபேமிலி மேன் இருந்தாலும் இவர் வந்து அடிக்கடி அங்க போறாங்கன்னா பாகவதம் படிக்கிறாங்க. அங்க போயிட்டு பாகவதம் எல்லாம் வழக்கமாக கேட்டறிந்தார். அப்புறம் தொடர்ந்து பஜனையில் ஈடுபட்டு கொண்டு ஸ்ரீல பாபாஜி மகாராஜாவுக்கு சீடர்கள் உருவாக்கும் இந்த மாதிரி எல்லாம் பஜனையெல்லாம் அடைந்த. அப்ப சீடர்கள் உருவாயிடுவாளே, எனக்கு யாரும் சீடர்கள் வேண்டாம், அவருக்கு அதுதானே. ஏன்னா குருவா யாரும் ஏத்துக்காதீங்க, நான் எல்லாம் குரு எல்லாம் கிடையாது, நான் மட்டமான ஆள் அப்படி. அப்ப நான் வந்து அந்த மாதிரி இதுல இருந்து அவருக்கு கொஞ்சம் அதுல விருப்பம் இல்லை, யாரும் எனக்கு யாருக்கும் குருவாக வேண்டாம், எனக்கு யாரும் சீடரும் வேண்டாம் அப்படின்னு. ஆனா பக்தி வினோத தாக்கூர் என்ன பண்ணார், அவர் இவரோட எல்லா இதுவும் அவருக்கு குணமெல்லாம் தெரிஞ்சு போயிட்டு. ஏன்னா அடிக்கடி இவர் வர்றாரு பாகவதம் எல்லாம் படிக்கும்போது இவர் இவ்வளவு பெரிய எக்ஸால்டட் டிவோட்டி சொன்னோன்னா அவரோட பிள்ளைட்டு என்ன சொன்னார், அதான் நம்ம பார்த்தோமே, என்ன பேர் போட்ட விமலா பிரசாத். அவரை வந்து நீ தீட்சை எடுத்தா இவர்கிட்ட தான் தீட்சை எடுக்கணும், இவர் ஆன மட்டும் நான் முடியாது சொல்ல அப்புறம் அவர் பரிசீலனை செய்தானே, சரி கொடுத்து பார்க்கலாம், இவனுக்கு வந்து நம்ம தீட்சை கொடுக்கலாம், ஆனா இவனுக்கு அப்புறம் வேற யாரும் நான் வந்து சீடுனா ஆக்க மாட்டேன்னு அவர் வந்து அப்படி கெஞ்சி கேட்டிருக்காரு. யாரு அது? விமலா பிரசாத்ங்கிறது யாரு? அப்புறம் அவருக்கு வந்து பேர் என்னது வழங்கியிருக்கு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்டர். நம்ம சொன்னோமே நம்ம பிரபுபாதாவோட குரு. சோ அந்த மாதிரி அந்த ஒரு சீடரை மாத்திரம் ஏத்துண்டார். அதுக்கப்புறம் வாழ்நாள்ல அவர் வந்து வேற யாரையுமே சீடரா ஏத்துக்கவில்லை. போதனைகள் என்னெல்லாம் போதனை கொடுத்தார். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி?
படிக்கிறேன். தீபா செல்வன் மாட்டுச்சா படிங்க. நவத்விபா தாமாவில் இலவச மருத்துவமனையை திறக்க விரும்பிய கல்கத்தா மருத்துவமனைக்கு கௌர கிஷோரா தாசா பாபுஜிக்கு அறிவுரை கூறினார். நீங்கள் உண்மையிலே நவத்விபா தாமாவில் வாழ விரும்பினால் உணர்வுகளை அனுபவிப்பவர்களாக இலவச மருத்துவமனையை நடத்தும் உங்கள் விருப்பத்தை விட்டுவிடுங்கள். கணிசமான சேவையை செய்யுங்கள். பிறகு ஹரி பஜனையை ஊக்குவிப்பதை தவிர அனைத்தையும் துறந்து விடுங்கள். மற்ற எல்லா வகையான கடமைகளும் சேவைகளும் ஒருவரை கர்ம வினைகளின் கொடூரமாக சுழற்சியுடன் இணைக்கின்றன. பாபாஜி தீபா செல்வன் இதுல என்னது தீபா தாமால என்னது இவர் இருந்து வரும்போது அங்க வந்து ஒரு இலவச மருத்துவமனையை நாங்க ஆரம்பிக்க போறோம். யாருக்கு? ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு எல்லாம் ஒரு இலவச மருத்துவமனையெல்லாம் ஆரம்பிக்க போறோம்னு சொன்னா இவர் என்ன சொன்னார்? கௌர கிஷோர தாசா அவருக்கு வந்து அறிவுரை கூறுறார். என்னது? நீங்கள் உண்மையிலேயே நீங்க வந்து நவத்விபா தாமாவில் வந்து வாழணும், நன்னா இருக்கணும்னு விரும்பினோம்னா இந்த மாதிரி உணர்வுகளை அனுபவிப்பவர்களுக்காக இலவச மருத்துவமனை எல்லாம் பண்ணாதீங்க. நம்ம அதான் இந்த இதுல பிலாசபியே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம இவரெல்லாம் சொல்லுவார் எனக்கு பிரபுஜி எல்லாம், ஒரு எறும்பும் இருக்கு இந்த காலத்துல, நம்ம உலகத்துல எறும்பும் வாழ்ந்துன்னு தான் இருக்கு. நம்ம யாரு ஃபீட் பண்றோம் அந்த எறும்புக்குன்னு? யாரு தனியா அதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுன்னு யாரு இருக்கா? சரி, யாரோ ஒருத்தர் பண்றான்னா நம்ம வீட்டுல எறும்புக்கு யாரு ஃபீட் பண்றோம்? அதே தேடிக்கிறது, அது பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கு, அது பாட்டுக்கு இறக்குறது, திரும்பி அதுகளோட வம்சமும் வளர்ந்துட்டு இருக்கு. எப்படிதான் அதெல்லாம் வாழறதுன்னே தெரியாது. அதே போல ஆணை, பெரிய பெரிய ஆணை, பெரிய பெரிய விலங்குகள்லாம் கூட நிறைய சாப்பிடும். அவளுக்குள்ள யாரு படி அளக்குறா? அந்த பகவான் தான். இப்ப அவளை கிரியேட் பண்ணிருக்கான்னு அவளுக்கு படி அளக்குற போல சின்ன எறும்புக்கு படி அளப்பா இருக்கு. அப்ப நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் தொடங்கினோம், ஒரு வந்து இலவச இது அனுப்பினோம், நம்ம காரணம் அவங்க வந்து பொழைச்சு போறாங்க, அந்த ஒரு எண்ணம் நமக்கு வரவே வேண்டாம். நாம பண்ணினோங்கிற அந்த எண்ணம் வரக்கூடாதுங்கிறதுதான் அவர் என்ன சொல்ற, நீங்க உண்மையிலேயே நவத்விபா தாமத்தில் வாழ விரும்பினால் உணர்வுகளை அனுபவிப்பவர்களுக்காக இலவச மருத்துவமனையை நடத்தும் உங்கள் விருப்பத்தை விட்டு விடுங்கள். நீங்க அதை பண்ணவே பண்ணாதீங்க. என்ன பண்ணும்? கணிசமான சேவையை செய்யுங்கள். பிறகு ஹரிபஜனையை ஊக்குவிப்பதை தவிர அனைத்தையும் திறந்து விடுங்கள். என்ன உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு இருந்ததுன்னா என்ன பண்ணணும்? ஹரிபஜன் பண்ணுங்க, நிறைய ஹரிபஜன் பண்ணுங்க. அது பண்ணினா போறோம். வேற எல்லாமே அதை தவிர வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அவர் பார்த்துப்பார், பகவான் பார்த்துப்பார். மற்ற எல்லா வகையான கடமைகளும் சேவைகளும் ஒருவரை கர்ம வினைகளின் கொடூரமான சுழற்சியில் இணைக்கின்றன. இதுதான் நம்ம வந்து நம்ம 4th சாப்டர்ல கர்மா விகர்மா எல்லாம் படிச்சோமே அதான். இது வந்து கர்மா, நல்ல கர்மா பண்ண என்ன புண்ணியம் தான் சம்பாதிப்பீங்க. அந்த புண்ணியம் எங்க கொண்டு போய் விடும்? நல்லா சோமரசம் குடித்து மேல் உலகத்தை எல்லாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு என்ன அந்த அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் ஆனப்புறம் என்ன ஆகும்? இருக்கிற புண்ணியம் எல்லாம் கத்தம் எல்லாம் ஆயிடுதுன்னா என்ன பண்ணுவா? திரும்பி இங்கதான் பிறக்கணும். அது பண்ணாதீங்க. பகவானோட இது பண்ணும்போது என்னன்னாக்கா, பகவான் எல்லாரையும் படைத்து இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. கொடுக்க கூடாதுன்னு கிடையாது. பகவானை நினைத்து கொடுத்தப்ப நம்ம தான் பண்றோம், நம்ம ஒரு மனை கட்டினோம், எல்லாரையும் இருக்க வச்சோம், சாப்பாடு கொடுத்தோம், அது வேண்டவே வேண்டாம். அது வந்து கர்ம வினை வந்து நமக்கு வந்து இது வரும். என்னது? ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல அது வந்து வந்துடும். ஒருவரை கர்ம வினைகளின் கொடூரமான சுழற்சியில் இணைக்கின்றன. அதனால அது பண்ணாதீங்க. அடுத்தது யாரு மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாபாஜி மகாராஜா புதிதாக திருமணமான ஒரு மனிதனிடம் கடுமையாக பேசினார். வைஷ்ணவ மனைவி இவ்வுலகில் கிடைப்பது மிகவும் அரிதானது, கடினமானது. ஒருவருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் அவர் அதை கிருஷ்ணரின் ஆசீர்வாதமாக பார்க்க வேண்டும். மனைவி கணவனை வணங்குகிறாள், அவளுடைய எஜமானனாக. அதே போல கணவன் மனைவியை வணங்க வேண்டும். ஏனென்றால் அவள் கிருஷ்ணதாசி, கிருஷ்ணரின் வேலைக்காரி. இந்த வழியில் கணவன் தனது மனைவியை தனது பணிப்பெண்ணாக கருதாமல் தனது பக்தி ஆர்வத்தை பாதுகாக்க கூடியவளாகவும் எப்போதும் கிருஷ்ணரின் வேலைக்காரியாகவும் கருத வேண்டும். இது வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து இந்த சேரிட்டி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரா? எல்லாம் நீங்க வந்து கடவுளுக்கு வேண்டி பண்ணுங்க சொல்லியாச்சு. அடுத்தது என்னது? அவர் வந்து ஒரு புதுதா திருமணமான மனிதரிடம் கடுமையாக ஸ்ட்ராங்கா இதான் வந்து பேசுறார். என்ன பேசுறார்? வைஷ்ணவ மனைவி உலகில் கிடைப்பது மிகவும் அரிது, ரொம்பவே ரேர். ஆனா உனக்கு கிடைச்சிருக்குன்னா என்னது? அது கடினமானதும் ஆகும், அரிதானதும் ஆகும். வைஷ்ணவனா என்ன அர்த்தம்? கிருஷ்ணா டிவோட்டியா இருக்காங்க. ஆனா அவர் உனக்கு கிடைச்சிருக்குன்னா என்னது? ஒருவருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் அவர் அதை கிருஷ்ணரின் ஆசீர்வாதமாக பார்க்க வேண்டும். நமக்கு ஒரு மனைவி கிடைத்திருக்கா, அதுவும் ரொம்ப கிருஷ்ண பக்தையா இருக்கானா, அது நமக்கு ஒரு பிளெஸிங் மாதிரி நம்ம எடுத்துக்கணும். மனைவி கணவனை வணங்குகிறாள், அவளுடைய எஜமானனாக. என்னோட வந்து கணவர் என்னோட எஜமானன்னு சொல்லிட்டு அவள் வணங்குகிறாள். அது போலவே கணவன் மனைவியை வணங்க வேண்டுமா? அவர் எவ்வளவு ஃபார்வர்ட் திங்கிங் நினைச்சு பாருங்க.
அவர் வந்து வணங்கணுமா, ஏனென்றால் அவள் கிருஷ்ணதாசி, கிருஷ்ணரின் வேலைக்காரி. இந்த வழியில் கணவன் தனது மனைவியை தனது பணிப்பெண்ணாக கருதாமல், எல்லாரும் என்ன கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம வீட்டை பொறுப்பெல்லாம் அவ பாத்துப்பா, எல்லாம் அவ பாத்துப்பா. ஆனா அப்புறம் என்ன பேர் வரும், நீ என்ன வேலைக்கு போய் குளிச்சியா, என்ன வீட்டுல தானே இருக்கு அப்படின்பா. வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பண்றதுலாம் அக்கௌண்ட்லயே வராது, ஏன்னா பணம் இல்லையே, அதுக்கெல்லாம் சம்பளம் இல்லாத வேலைக்காரி தானே. அந்த மாதிரி எண்ணக்கூடாது அப்படின்னு அந்த காலத்திலேயே அவர் வந்து எவ்வளவு ஃபார்வர்ட் திங்கிங்கா இருந்திருக்காரு. கணவன் தனது மனைவியை தனது பணிப்பெண்ணாக கருதாமல் தனது பக்தி ஆர்வத்தை பாதுகாக்க கூடியவளாகவும், நீ பக்தியில இருந்தேன்னா உனக்கு அதை ஊக்குவித்து அவ வந்து ஹெல்ப் பண்ணுவேன். அண்ட் அவ எப்பவுமே என்னவா இருப்ப, கிருஷ்ணரின் வேலைக்காரியாக தான் கருத வேண்டும். அவ வந்து எப்பவுமே, ஏன்னா ஷீ இஸ் அ கிருஷ்ணா டிவோட்டி. வேலைக்காரின்னா என்னது, நம்ம யூர் ஆல் சர்வீட்டர், நம்ம எல்லாம் அதுதான் அந்த இதுலதான் இருக்கும். யூர் ஆல் நம்ம தான் இது சர்வீட்டர்ஸ். சோ அந்த மாதிரி கருத வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஃபார்வர்டு. இப்படி பார்த்தா, இங்க பார்த்தா நமக்கு தோணும் இதெல்லாம் என்னது இப்படி பேசுறாங்க அப்படின்னா, இங்க பார்த்தா ரொம்ப ஃபார்வர்டா இருக்கும். அப்ப தே ஹேவ் சம் இது தாட். ஒரு விஷயம் எடுத்து இதை எடுத்து இன்னும் ஒண்ணு இருக்கு, போஜனை விரும்புவர். இது யார் படிக்கிறாள்? மகேஸ்வரி மாதாஜி படிங்க, அப்புறம் நிவேதிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போஜனையை விரும்புவன் சுவையாக சாப்பிடுவது அவனது பஜனையை கெடுத்துக் கொள்வான் என்பது ஸ்ரீலா பாபாஜி மகாராஜாவின் விருப்பமான மேற்கோள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நாக்கை திருப்திப்படுத்துவதற்காக அங்கும் இங்கும் சாப்பிடுவது கிருஷ்ணரை பஜனை வழிபடுவதற்கான எந்த ஒரு முயற்சியையும் அளிக்கிறது. ஒரு முறை ஒரு பக்தர் தனது பஜனை குடிலில் சில பண்டிகை பிரசாதம் சாப்பிட்டார். பாபாஜி மகாராஜா அவரிடம் 3 நாட்கள் பேச மாட்டார். 4வது நாள் தாழ்ந்த வகுப்பினர் மற்றும் அழகான பெண்கள் கொடுக்கும் பண்டிகை பிரசாதத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். அதன் தோற்றத்தை கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் உணவை உட்கொண்டதால் உங்கள் பஜனை பயனற்றது. ஒரு வாட்டி நானே படிக்கணும். ஓகே, போஜனை விரும்பவ ரொம்ப போஜன் என்னது, சாப்பாடு விரும்பவெல்லாம் என்னது, எங்க சாப்பாடு கிடைச்சாலும் சாப்பிடுவாங்க, சுவையாக சாப்பிடுவோம். அவங்களுக்கு வந்து நாக்கு அப்படி கேட்கும், நல்லா சாப்பிடணும் அப்படின்னு. போஜன் அது விரும்பவங்க என்னது, அவனுக்கு பஜனையை கெடுத்துக் கொள்வான். அவனுக்கு வந்து பஜன் அவன் இவ்வளவுலாம் நாம ஜபம் எல்லாம் பண்றான், ஆனா நாக்குல ரொம்ப டேஸ்ட் எல்லாம் இருக்கிறவங்க என்ன சாப்பிடணும் அதுலதான் குறிக்கோளா இருப்பாங்க என்பது ஸ்ரீல பாபாஜி மகாராஜாவின் விருப்பமான மேற்கோள். அவர் வந்து எப்பவுமே அடிக்கடி சொல்றது. வேறு வார்த்தைகளில் கூறினால், நாக்கை திருப்திப்படுத்துவதற்காக அங்கும் இங்கும் சாப்பிடுவது கிருஷ்ணரை பஜனை வழிபடுவதற்கான எந்த ஒரு முயற்சியையும் அழிக்கிறது. கிருஷ்ண பஜனை பண்ணோம்னா அந்த முயற்சி எல்லாம் வந்து வீணா போய்விடும். சாப்பிடணும் அந்த குறிக்கோளோட இருக்கக்கூடாது. அது என்னது, கிருஷ்ண பிரசாதம். எஸ், என்ன ஆஃபர் பண்றாங்களோ கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணது பிரசாதம்னா பிரசாதமா தான் சாப்பிடணும். பிரசாதம் போயிட்டு வேற நிறைய சாப்பிட்டோம்னா அது பிரசாதம் கிடையாது. பிரசாதம் ஹஸ் டு பி லிட்டில். சோ அந்த மாதிரி ஒரு முறை ஒரு பக்தர் தனது பஜனை குட்டீரில் சில பண்டிகை பிரசாதம் சாப்பிட்டார். பாபாஜி மகாராஜ் அவரிடம் 3 நாட்கள் பேசாம இருந்தார். அது பேசாம இருந்தார். 4வது நாள் தாழ்ந்த வகுப்பினர் மற்றும் அழகான பெண்கள் கொடுக்கும் பண்டிகை பிரசாதத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். அதன் தோற்றத்தை கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் அதையும் அப்படி போட்டுக்கிறது, தாழ்ந்த வகுப்பினர் மற்றும் அழகான பெண்கள் கொடுத்தா அந்த பண்டிகை பிரசாதம் அதையும் நீங்க வந்து ஏத்து சாப்பிட்டுருக்கீங்க. மேபி அவெல்லாம் டிவோட்டியா இருக்கலையோ, அது என்ன தெரியல எனக்கு இது. அப்ப நீ அங்க வந்து அந்த சாப்பாட்டுல அவ்வளவு பிரியம் இருந்ததுனாலதான் யாரோ என்னவோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நைவேத்தியம் ஒண்ணுமே பண்ணாம பகவான் ஆஃபர் பண்ணாம நீங்க அது வந்து விருப்பப்பட்டு சாப்பிட்டீங்க இல்லையா. 4th டே அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. 3 நாள் பேசாம இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது ஒரு தோற்றத்தை கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் உணவை உட்கொண்டதால் உங்கள் பஜனை அப்படியெல்லாம் இருந்து பஜன் பண்றதுல யூஸ் இல்லை. பஜன் பண்ணனா என்னது, பஜன் பண்ணும்போது என்னெல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்றோமோ அதுதான் சாப்பிடணும், பிரசாதம் நினைத்து சாப்பிடணும். ஆனா பஜன் பண்றீங்க, ஆனா வெளியில இருந்து யாரோ என்னமோ கொடுக்குறாங்க அதையும் சாப்பிடும்போது என்ன, அது வந்து பகவான் கற்பனம் பண்ணாத இது பொருள், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். தாழ்ந்த வகுப்பினர் போட்டிருக்கு. நம்ம வந்து புரியாம ஒருத்தர் யாரையும் நம்ம வந்து தப்பா சொல்லக்கூடாது. அது ஏன் அப்படி சொல்லியிருக்காரு தெரியாது எனக்கு. பட் நம்ம இன் ஜெனரல் என்ன எடுத்துக்கணும்னாக்கா, பஜனை பண்றோம்னா அதுல வந்து ஆஃபர் பகவானுக்கு என்ன நைவேத்தியம்னு வச்சு கொடுக்குறோமோ அதுதான் சாப்பிடணும். அது இல்லாம யாரோ ஏதோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிடுறது அப்ப நம்ம பஜனை பண்றதுல இது பிரயோஜனம் இல்லாம போட்டிவிடும். எஸ், நிவேதிதா மாதாஜி, ஐ திங்க் தான் லாஸ்ட் நினைக்கிறேன். படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்ரீல கௌர கிஷோரா தாசா பாபாஜியின் அறிவுறுத்தல்களின் சாராம்சம். கிருஷ்ணரின் தெய்வீக நாமம் ஒரே அடைக்கலத்தை வழங்குகிறது. செயற்கை முறைகளால் ராதா தாமோதரரின் ஆழ்நிலை
ஆழ்நிலை பொழுதுபோக்குகளை நினைவு கூற முயற்சிக்க கூடாது. தெய்வீக நாமங்களை தொடர்ந்து உச்சரிப்பது இதயத்தை தூய்மைப்படுத்தும். ஹரி நாமத்தை மகா மந்திரத்தின் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே உச்சரிப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆன்மீக வடிவம், குணங்கள், பொழுதுபோக்குகள் படிப்படியாக வெளிப்படும். ஆன்மீக வடிவம், சேவை மற்றும் உங்கள் ஆன்மீக அடையாளத்தின் 11 விவரங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க கமாலே தெரியல. ஹரே கிருஷ்ணா. அது பட் அது ஒரு சாரம் எடுத்து நம்ம பேசலாம், அவ்வளவுதான். சரி, கௌர கிஷோரதாச பாபாஜி என்ன இதெல்லாம் அந்த இதுல போடல, எனக்கு தெரியல. அறிவுறுத்தல்களின் சாராம்சம் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு சம்மரி மாதிரி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரின் தெய்வீக நாமம் ஒரே அடைக்கலத்தை வழங்கும். என்னது அதுதான் நமக்கு வந்து அது உன்னேதான் வழங்கும். என்ன வழங்கும்? அடைக்கலத்தை வழங்கும். என்ன அடைக்கலம்? பேக் டு காட் ஹெட், பகவான் கிட்ட போறதுக்கு ஒரு வழி அந்த நாம ஜபம் தான் அப்படின்னு. செயற்கை முறைகளை என்னது அந்த மென்டல் கன்காக்ஷன்ல பிலாசபிக்கலா இப்படி பேசி அதுக்கெல்லாம் ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஸ்கிரிப்சர்ல இது கொடுத்துருக்கு, ரெஃபரன்ஸ் இப்படி இருக்கு எல்லாம். சில பேர் ரொம்ப புத்தியை நிறைய யூஸ் பண்ணி ரொம்ப ஞானத்தை அலசி ஆராய்ந்து அதெல்லாம் பண்ணுவா. அதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லை. பக்தியோட நம்ம வந்து ஒண்ணும் தெரியாது, இது பகவத்கீதா ஸ்லோகா தெரியாது, ஒண்ணும் தெரியாது எனக்கு, ஆனா பக்தி இருக்கு நிறைய, அது போரும் அப்படிங்கிறார். அந்த மாதிரிதான் இருக்கணும். ஒரு அடைக்கலத்தை வழங்குவது செயற்கை முறைகளால் ராதா தாமோதரின் ஆழ்நிலை பொழுதுபோக்குகளை நினைவு கூட முயற்சிக்க கூடாது. செயற்கை முறைகள்னா இதுதான் ஞானம். ரொம்ப நான் வந்து அதை படிச்சேன், இதை படிச்சேன், அந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், அதை வச்சு நான் அனலைஸ் பண்ணி அந்த மாதிரி பண்றது அது முயற்சிக்க கூடாது. தெய்வீக நாமங்களை தொடர்ந்து உச்சரிப்பது இதயத்தை தூய்மைப்படுத்தும். சித்த சுத்தி அப்படிம்பாங்க. எப்போ நான் வந்து நாம ஜபம் பண்ணதான் எல்லாமே வந்து கிளியர் ஆயிடும். நம்ம மைண்ட் கிளியர் ஆயிடும், நம்மளுக்கு ஈவன் இந்த நர்வஸ் சிஸ்டம் எல்லாம் கூட கிளியர் ஆகுது அப்படிங்கிறாங்க. சோ அது கிளியர்னா என்னது? சரினா போயிட்டு இருக்கும். மேல இப்படி ஏற்றம் தாழ்வு அந்த மாதிரி இல்லாம போயிட்டு இருக்குமா? நியூரோ சயின்டிஸ்ட் எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி சொல்றேன் நான். இதயத்தை தூய்மைப்படுத்தும். அப்ப என்னது? ஹரிநாமம், ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான். அதை உச்சரிப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆன்மீக வடிவம், குணங்கள், பொழுதுபோக்குகள் படிப்படியாக வெளிப்படும். அப்ப நம்ம வந்து அவுட் ஆஃப் த இது ஒரேடியா 10th கேண்ட் படிச்சேன் அப்படின்னா புரியும். அது வந்து பௌதீக ரீதியா நம்ம படிக்கிற போல போயிருப்போம். பகவான் வந்து பௌதீக ரூபத்துல இருக்கிற போல ஒரு கை கண்ணு காது மூக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆனா இது வந்து கரெக்டா நம்ம படிச்சு போகும்போது ஒரு படிப்படியா நம்ம போகும்போது என்ன ஆகும்? அந்த ஒரு அறிவு வரும் நமக்கு. ஆன்மீக வடிவம், குணங்கள், பொழுதுபோக்குகள் படிப்படியாக நமக்கே வெளிப்படும். ஆன்மீக வடிவம், சேவை மற்றும் உங்கள் ஆன்மீக அடையாளத்தின் 11 விவரங்கள். இது என்ன தெரியும்? வாட் இஸ் 11 விவரங்கள் தெரியும். பட் திஸ் இஸ் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நம்ம போக முடியும். இப்ப ஸ்டார்டிங்ல என்னது? ஜப்பம் தான் சொல்லியிருக்கு. ஜப்பம் மாத்திரம் நம்ம நல்லா பண்றோம். அப்புறம் மெதுவா கொஞ்சம் இன்னும் இருக்கா மறைவு. இதுதான் லாஸ்ட் நினைக்கிறேன். மறைவு வந்தாச்சே. யார் இப்போ பாக்கி? பிரபுஜி தான், அருள் செல்வம் பிரபுஜி. அந்த மாதாஜி என்ன படிக்கிற இன்னும் ஒரு நிமிஷம் சொல்றதுக்குள்ள அந்த மாதாஜி போயிட்டாங்க. படிங்க பிரபுஜி, படிங்க. ஷீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரா பல்வேறு அகாரியாக்களின் ஆசிரமங்களின் மடாதிபதிகள் தனது உடலை எங்கு எப்படி அடக்கம் செய்வது என்று மும்மரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை கண்டு மனமுடைந்தார். எதிர்காலத்தில் சமாதி கோவில் பணம் சம்பாதிக்க ஒரு சாத்தியமான ஆதாரமாக இருக்கும். அவர் பாபாஜி மகாராஜின் ஒரே சீடர் என்று கூறினார். அவர்களில் முந்தைய 6 மாதங்களில் அல்லது அதற்கு முந்தைய 3 மாதங்களில் அல்லது 1 மாதமாக அல்லது அதற்கு முந்தைய 3 நாட்களில் கூட தவறான உடல் உறவு கொள்ளாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று அவர்களிடம் கேட்டார். அவ்வாறு செய்தவர் பாபாஜி மகாராஜாவின் தெய்வீக எச்சத்தை தொட்டால் அழிந்து விடுவார். அவை ஒவ்வொன்றாக மெதுவாக ஒதுங்கின. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வரவே இல்லை. ஓகே, அது என்ன இவர்தான் ஒரே யாரு சீடர்? யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவர் மாத்திரம் தான் ஒரே சீடர் இவருக்கு. அவர் இறந்து போனப்பறம் என்ன எடுத்து அவர் ஒரு ஆசிரமம், அது என்னது சமாதி கட்டணம் எல்லாம் பண்ணி அதெல்லாம் பார்த்தோமே. ஒரு பொதார் அவரை இடம் கொடுத்து அப்புறம் அவர் அதுல இதெல்லாம் பண்ணி அப்புறம் கங்கை நதி வந்து எல்லாம் போயிட்டு அவர் இந்த பிருந்தாவனத்திலேயே ஒரு இது கட்டிட்டார். அப்ப வந்து மடாதிபதிகள்லாம் அவருக்கெல்லாம் இது பண்ணணும், சமாதி கட்டணும், அந்த மாதிரி பண்ணணும், தனது உடலை எங்கு எப்படி அடக்கம் செய்வது என்று மும்முரமாக வாக்குவாதத்தில் இறந்து போயாச்சு. ஆனா அதெல்லாம் எப்படி கட்டணும், ஏது பண்ணணும், ஆனா இதெல்லாம் எங்க கொண்டு போய் விடும்? பணம் சம்பாதிக்க ஒரு சாத்தியமான ஆதரவு. அதுக்கு ஒரு பேரு பலகை எல்லாம் போட்டு அதுக்கெல்லாம் நல்லா பெஞ்ச் எல்லாம் போட்டு வரவங்களுக்கு எல்லாம் உட்கார்ற போல என்ன அந்த இடம் நல்லா இருக்கு, அங்க போனா கொஞ்சம் உட்காரலாம், இவ்வளவு நடந்துட்டு வந்ததுக்கு உட்கார்க்க இடம், அங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கு. அந்த மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நினைச்சு பண்றாங்களே தவிர பக்தியா பண்றது இல்லைன்னு இவருக்கு அந்த ஒரு இது தோண ஆரம்பிச்சுட்டு
யாரு? அவரோட சீடர் பக்தி சித்தாந்த சரஸ்வதிக்கு. அவர் பாபா மகாராஜரே ஒரே சீடர் என்று அவர் கூறினார். அவர் சொல்றார், நான் தான் ஒரே சீடர், நான் தீர்மானம் பண்றேன் அப்படின்னு. அவர்களின் முந்தைய 6 மாதங்களில், அப்ப என்ன சொல்ற, இதுக்கு முன்னாடி 6 மாசத்துல அல்லது அதற்கு முந்தைய 3 மாதங்கள், 6 மாசம் கொடுக்கும், 3 மாசம், சரி 3 மாசமும் வேண்டாம், 1 மாசம், சரி 1 மாசம் இல்லையா, முந்தைய 3 நாட்கள் தவறான உடலுறவு கொள்ளாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று அவர்களிடம் கேட்டார். அந்த மாதிரி யாருமே இல்லையா, எல்லாம் தப்பு காரியம் பண்ணி, ஆனா இதுல விவாதத்துல மாத்திரம் எல்லாரும் வந்து விவாதிச்சுன்னு இதெல்லாம் முடிந்தார். அவ்வாறு செய்தவர் பாபாஜி மகாராஜாவின் தெய்வீக எச்சத்தை தொட்டால் அழிந்து விடுவார். அந்த மாதிரி பியூரா இருக்கிறவங்க தான் தொடலாம். ஆனா அந்த மாதிரி இல்லாதவர் யாராவது தொட்டிங்கன்னாக்கா நீங்க அழிந்து போய் விடுங்கள் சொன்னோன்னு அதை நம்பினானாக இவர் அவ்வளவு பவர்ஃபுல் இவர் தானே, எல்லாரும் அப்படியே ஒதுங்கி போயிட்டாங்க. சரி நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது, நீங்களே பாத்துக்கணும்னுட்டு விட்டுட்டான். இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா சொல்றவர் யாராவது இருக்கும். ஓகே, அதனால இது கட்டியிருக்கா ஸ்ரீலா கௌர கிஷோரதாஸ் பாபாஜி மகாராஜ். எஸ், யாரு நெக்ஸ்ட் படிக்கிறீங்க? பபிதா மாதா போயிட்டாங்களா? பபிதா மாதாஜி அவர் ஆபீஸ் விட்டு வந்துட்டு வந்துட்டீங்களா? வீட்டுக்கு மாதாஜி வந்துட்டீங்களா? படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. நவம்பர் 19, 1915 அன்று ஸ்ரீல கௌர கிஷோரதாச பாபாஜி மகாராஜா ஆன பொழுதுபோக்கில் சேர்ந்தார். அவரது அன்பான சீடரான ஸ்ரீல சரஸ்வதி தாக்கூரா ஸ்ரீல சைத்தன்யா மடத்தின் ராதா குண்டத்தின் கரையில் ஸ்ரீ தாமா மாயாபூரில் உள்ள சைத்தன்யரின் யோக பீடத்திற்கு அருகில் அவரது சமாதி நிறுவினார். பிரஜலீலாவின் அவர் ஸ்ரீமதி அவரது புஷ்ப சமாதி ராதா குண்டாவிற்கு அருகில் ராதா குஞ்சா பிஹாரி நெட்டு போய் வருது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெட்டு போய் வந்தது, சரியா கேட்கல, பட் பரவாயில்ல, மேனேஜ். இல்ல இதுதான் லாஸ்ட். நவம்பர் 19, 1915 என்னாச்சு? கௌரகிஷோரதாச பாபாஜி மகாராஜா காந்தர்விகா கிரிதாரி நித்ய ஆனந்த், அதான் அவருக்கு வந்து இறந்து போன டே 19 நவம்பர் 1950 இறந்து போனோன்னு அவர் வந்து அன்பான சீடரான பக்தி சித்தாந்த சரஸ்வதி என்ன பண்ணார்? சைத்தன்ய மடத்தின் ராதா குண்டத்தின் கரையில், ராதா குண்டம் இந்த ஷாம் குண்டம் எல்லாம் இருக்கே லேக், அது பக்கத்து அந்த கரையில வந்து ஸ்ரீ தாமா மாயாப்பூரில் உள்ள சைத்தன்யரின் யோக பிடித்திருக்க அருகில் அவரது சமாதியை நிறுவினார். இதுதான் அவர் சமாதி நிறுவினது. கௌர கிஷோரதாச பாபாஜி குருதேவ் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சுவாமி கோஸ்வாமி தாக்கூர் அவர் தான் இது வந்து இந்த நிறுவினர். எங்க இருக்குது? இந்த கரையில இதோட ராதா குண்டம், அந்த ராதா குண்டன்னு இருக்கு, அது பக்கத்துல உள்ள கரையில இது நிறுவியிருக்கார். பிரஜலீலாவில் அவர் ஸ்ரீமதி ராதாராணிக்கு குணமஞ்சரியாக சேவை செய்கிறார். பிரஜனா தெரியல, இவாள்லாம் அந்த மாடு மேய்க்கிற அந்த இவாளுக்கெல்லாம் பிரஜன் தான் சொல்லுவாங்க. அந்த பிரஜலீலான்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து ராதாராணிக்கு மஞ்சரின்னா சகிகள்லாம் இருக்காங்களே, அந்த மாதிரி அவளுக்கு எல்லாம் சேவை பண்றவரா இருக்கார். அவரது புஷ்ப சமாதி ராதா குண்டாவிற்கு அருகில் ராதா குஞ்சா விகாரி கௌடியா மடத்திற்கு அருகில் உள்ளது. அது புஷ்ப சமாதி ஒண்ணு செப்பரேட்டா, அது என்ன புஷ்ப சமாதி தெரியாது. ராதா குண்டாவின் அருகில் அதுவும் இருக்கு. ராதா குஞ்ச பிகாரி கௌடியா மடத்திற்கு அருகில் உள்ளது. ஓகே, ஆகிவிட்டோம். இப்போ எல்லாம் ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ண நாமத்தை சொல்லி முடிச்சுடுவோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. இந்த இது ஆச்சாரியர்களோடு வரும்போது நமக்கு அந்த ஒரு பிடி வரமாட்டேங்கிறது. அவர் எப்ப பிறந்தார், எங்க பிறந்தார், ஹரே கிருஷ்ணா. அதனால கொஞ்சம் நமக்கு இந்த டிஃபிகல்டி டு அண்டர்ஸ்டாண்ட். வேற இதுக்கு முன்னாடி அவதாரங்கள் வரும்போது எல்லாம் பாகவதம் ஒரு ஸ்லோகால இருந்து எடுத்து நம்ம படிக்கும்போது ஒரு கோர்வையா வந்துட்டு இல்லையா. அதுவும் நான் கொஞ்சம் எல்லாம் இது பண்ணேன், எஃபர்ட் போட்டேன். இதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே, 6:30 மணிக்கு எங்களுக்கு கிளாஸ், நான் 6:30 வர முடியாது, வீட்லயே வேலையெல்லாம் பண்ணிட்டு வர முடியும். அந்த மாதாஜி போயாச்சு, பபிதா மாதாஜி போயிடுவா. ஓகே, நம்ம முடிச்சுடலாம்னா இன்னைக்கு கிளாஸ். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णव वृंद की जय जय। अनंतकोटि भक्त वृंद की जय जय। प्रभुपाद की जय। அப்பதான் சத்தம் வந்தது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச், எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी।